லண்டத்துளச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. நீ பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான நாள், அடிப்பொலியான நாள். என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பர் சேலஞ்சு மக்களே. இன்றைக்கி வந்து எங்கள் ஆண்டன் குட்டி வந்து கொஞ்சம் கொரோனா டைமில் கோவிட் டைமில் வந்து அவன் வந்து ஒரு சேலஞ்சு பண்ணியிருந்தான். 10 minutes ஃப்ரைட் ரைஸ் வந்து 10 minutesல பண்ணுறது. அப்படி தானேடா? சூப்பராக இருந்ததுலடா அந்த சேலஞ்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் இன்றைக்கி அகெயின் சேலஞ்சு. ஏன்னா எந்த ஊரில் வந்து இந்த அது என்னது சமையல் போட்டு இந்த படி எங்கேயாவது நடக்குமா இருக்கும். பட் நமக்கு அது தெரிய வர மாட்டேங்குது. நம்ம ஒரு மாதிரி அந்த மாஸ்டர் செஃப் அந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் நம்ம ஊரில் சூப்பராக இருக்கும். அதனால் இது எனக்கு நானே வச்சுக்கிட்ட போட்டி. ஓகே, இன்றைக்கி போட்டியில் மக்களே அடிப்படியான ஒரு அதாவது அடிப்படியான சமையல் என்னென்னு கேட்டிங்கன்னா என்னது ஸ்டார்ட்ரு, மெயின் கோர்ஸு, டிசர்ட் மூணுமே 20 minutes. அண்டர் 20 minutesன்னு சொல்லியிருக்கிறேன். பட் 20 minutes வச்சுக்காங்க. ஓகே, ஸோ நாங்கள் செய்ய போகிறது வந்து ஜீரா ரைஸு, பட்டர் கடாய் சிக்கன், கத்திரிக்காய் பஜ்ஜி, வேறு என்னது பாயசம். பயனும் அது இதயங்கள் இணைந்திட வாழ்க்கை அமைந்திட உலக தமிழர்களின் திருமண உறவு பாலம் bestmarriagematch.com ஆன்லைன் matrimonial service. 2 years unlimited access, ₹3,000 only. அந்த இதுதான் வந்து நாங்கள் இது பண்ண பாருங்க. தள்ளினே மூஞ்சில் கொஞ்சம் லைட்டு வரட்டு, இல்லைனா தெரியாது மூஞ்சி. ஓகே, சூப்பராக இருக்கும் பாருங்க. இன்றைக்கி நம்ம வந்து 20 minutesக்கு இங்கே டைமர் ஆன் பண்ணி வச்சுருக்குது. வேறு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணுமா? வேறு வந்து இப்போ நான் வந்து சிக்கனை மட்டும் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன் கேட்டிங்களா, கடாய் சிக்கனுக்கு. அதே மாதிரி இந்த வெங்காயத்தையும் லைட் அந்த தோலை உரிச்சு வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டும் தான் நான் செய்த சீட்டிங் இன்றைக்கி. இன்னும் ஒரு சின்ன சீட்டிங் என்ன பண்ணியிருக்கிறேன்னா லைட்டாக இதை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சூடாகும். மற்ற எல்லாமே நான் வந்து நோ சீட்டிங். ஓகே, ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆண்டா டைமர் ஆன் பண்ணி விடு. டைமர் ஆன் பண்ணிட்டா. ரெடி ஸ்டெடி ஸ்டார்ட். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பட்டர் 1 2 3 அங்கே 2 பட்டர், இங்கே 2 பட்டர், இங்கே 2 பட்டர். ஓ, எல்லாத்துலேயும் பட்டரா? ஆமாம், எல்லாத்துலேயும் பட்டர். ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் இதில், இல்லைன்னா கரிஞ்சிடும். ஓகே ஓகே, ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரா ரைஸ். ஓகே, ஜீரகம். ஓகே, ரைஸ். ஓ 1 2 3 ஸ்டார்ட். ஐயோ, ஸ்பீடா போகுது. ஆல்ரைட், ஓகே கேமரா பிடிச்சுக்கோ. லைவ்ல போயிட்டு இருக்குது. டைம் என்னடா? டைம் அங்க பாத்துக்கோ. 3/4 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஓ, ஓகே அண்ட் லைட் உப்பு லைட்டா உப்பு. ஓகே, இது கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். இனி இதை அங்கே போட்டுடலாம். டைம் என்னடா ஆண்டா? நான் ஹெல்ப் பண்ணலாமா? நோ டைம் என்னடா ஆண்டா? நான் ஹெல்ப் பண்ணலாமா? நோ ஹெல்பிங்னா வந்து அது எல்லாம் இதாகி போமே. ஓகே ஓகே, ஸோ அடுத்தது இதில் வந்து சிக்கன் போடுறியா? ஓகே, ரைட்டு. ஓகே, நான் இந்த டிப்ஸ் சொல்லி கொடுக்க மாட்டேன், அதனால நீங்க அதுக்கு சொல்லி கொடுக்கிறது. ஓகே,
ஸோ இதுல எதுல எடிட்டிங்ல சீட்டிங் அதுல எதுவும் நடக்காது. ஓ மை குட்னஸ். ஏன்னா ஓ மை குட்னஸ். எடிட்டிங்ல காய் போல பழம் போல காமிச்சிரலாம். ஏடா இதுங்க சவரியாரங்க ஜாமியாவே எங்க பாத்து சேமியா சிக்கன்ல போட்டு விட்டுறாத. இது பாயசத்துக்கா? ஆமா இது பாயசத்துக்கு. ஓகே ஓகே இன்னைக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கம்மி தான் கேட்டிங்களா? சூப்பர் அடிபொலி. இது கொஞ்சம் ஆமாம் எக்ஸ்பிரஸில் போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கட்டு. இப்போ வந்து ஒரு மசாலா அரைக்கணும் பாருங்க. அந்த மசாலா அரைக்கிறதுல தான் என்னுடைய டைமே போகும். வெங்காயம் ஓகே அந்த செட்ல என்ன செய்ய போறா? அது இருக்கு. அதுல கொஞ்சம் மசாலா போடணும். வைங்க ஓகே ஓகே நான் போடுறேன். இட்ஸ் மை திங். ஒரு வெங்காயம் ஓகே. என்னடே இது ஓட்டப்பந்தயம் நம்ம ஊர்ல சாக்கு போட்டியில நடக்கும். ஒரு வெங்காயம் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் ஓகே. ரொம்ப கம்மி தான் நான் போடுறேன். ஸ்பீடு வேணும், கண்ட்ரோலும் வேணும். ஓகே இதில் வந்து மசாலா பொடி போட்டுருலாமா? இங்கே வந்து ஒரு ஸ்பூனு வத்தப்பொடி ஓகே. கொஞ்சமாக வத்தப்பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, கொஞ்சமாக அப்புறம் மஞ்சப்பொடி. இதுக்கு இன்னொரு மசாலா இது செய்யணும் ஓகே. ஸோ டைம் என்ன டைம் 4 நிமிஷம் முடிய போகுது. 4 நிமிஷமா? என்னது இது? ஆமா என்ன 16 நிமிஷம் இருக்கு. அவ்வளோமா? 16 தான் இருக்குதா? ஓ மை குட்னஸ். சும்மாவா? இது அரையில இது என்னுடைய பாடு இல்லை கட்டிங்களா? இது வந்து இதில் கொஞ்சம் தக்காளி, அதாவது பாதி முக்கால்வாசி அரைஞ்சாவே போதும். ஆமாம் முக்கால்வாசி கூட அரையல, அதனால நான் போடுங்க. பட் நல்லா இருக்கும் டேஸ்ட். சலச்சாப்படி இருக்கும் டேஸ்ட். ஆமாம். ஓகே அங்க சிக்கன் ஒரு கிண்டிக்கோ. சிக்கன் நான் கிண்டலான்னு பார்த்தேன், ஆனால் போட்டி அதனால செய்ய முடியாது. ஆமாம் எதுவும் செய்ய முடியாது. கைகள் கட்டப்பட்டு விட்டேன். எதுவுமே செய்ய விடாது ஓகே. ஸோ சூப்பர் அடிப்படையாக நடந்துட்டு இருக்குது. நமக்கு சிக்கன் மட்டும் நல்லா வேகணும். ஸோ அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். உப்பு ஓகே. இதுலேயும் ஒரு லைட்டாக உப்பு போட்டு விட்டுறேன். டெய்லி இப்படி சேலஞ்சிங் வீடியோ வந்து அண்ணாச்சிக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஆமாம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் எடுத்து அதை எடிட் பண்ணி 20 நிமிஷம் ஆகி. ஓகே இது நல்லா சூப்பராக வந்துருச்சுது. இதில் வந்து தண்ணியை ஊற்றி விட்டுறலாம் ஓகே. மெதுவா அது வேகட்டு கொஞ்சம் ஓகே. அது எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரில. இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து இது பண்ணால் ஒரு பேட்டர் பண்ணணும் ஓகே. இங்கே பாருங்கள் பேட்டர். ஓ அது இதுக்கா? பஜ்ஜிக்கா? ஆமாம். இங்கே பாருங்கள் எல்லாம் நமக்கு வெந்திருக்கணும். 20 நிமிஷம் போட்டிக்கிறதுக்காக வேகாமல் போட முடியாது. சிக்கனாக நம்ம போடுறது அதனால் இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஓகே. இந்த சிக்கனில் கொஞ்சம் நல்ல மிளகு ஊற்றுறேன். ஆண்டா டைம் பாருடா, டைம் பார்த்து சொல்லு. ஆண்டா வாடா. ஓகே ஆண்டன் அம்மா கொஞ்சம். நான் ஆண்டன் 3 வருஷம் முன்னாடி 10 நிமிஷம் சேலஞ்சு. ஆமா சொல்லியாச்சு ஏற்கனவே. இப்போ அவர் சொன்னதே சொல்லிட்டு இருப்பாரு. அந்த ஞாபகம் வருது. ஓகே டைம். ஓ மை காட் only 13 minutes. ஓ மை காட் what am I going to do? What am I going to do? அடிபொலி ஓகே. அவ்வளவுதான். ஒரு ரைஸ் ஆயிடுச்சு இது. ஆமா இனி வந்து இதை இங்கே வைப்போம். சூப்பர் அடிபொலி. இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிடலாம் ஓகே. ரொம்ப நல்லா இருக்கும் இது இந்த சிக்கன். ஆமாம் போய் சொல்லல சிரிக்காங்க. 20 நிமிஷத்தில் இப்படி குக் பண்ணி சாப்பிட்டுட்டு போனால் எவ்வளோ டைப் ஸ்பீடு இப்படி தான் இருக்கணும். ஓகே. இனி வந்து
இருங்க இது கொஞ்சம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் அந்த பஜ்ஜி போடுறக்கூடிய இதை எடுத்துகிட்டு வரேன். எதுவுமே இங்கே வந்து ஐ எம் நாட் லைஃப்னா இப்படி தான் சேலஞ்ச் இருக்கணும்ப்பா. ஓகே, இதை மூடி வச்சிடலாமா? ஓகே, சூப்பர், அடிப்படி. இங்கே வந்து வெந்துட்டு இருக்குது. ஹே 12 என்ன 12 நிமிஷம் தான். என்ன 12 நிமிஷம். சூப்பர், அடிப்படி. ஓகே ஓகே ஓகே. நான் அடுத்தது வந்து இந்த சட்டி எனக்கு கொஞ்சம் சூட போடுறேன். போட்டுக்கு ஒவ்வொரு வாய்ப்புகளையும் யூஸ் பண்ணி பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கக்கூடாது. ஓகே, இந்த தண்ணி ஆயிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பஜ்ஜிக்கு பார்த்து அவசரத்தில் உப்பு போடாம விட்டுறாத. உப்பு போடாம விட்டுறக்கூடாது. ஏன்னா பஜ்ஜி மாவு சரியில்லைண்ணே. என்னது இது? பஜ்ஜியே 10 நிமிஷம் ஆகும் போல இருக்குது. அப்படியா? கொஞ்சம் பழைய மாவு. இவர் என்னைய போட்டியில் இது வின் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே இவர் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். வல்லவனுக்கும் புல் ஆயுதம். கமான். உப்பு. ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பார்த்துக்கிடுங்க. ஓகே, ஸோ இதான் மாவு. கட்டிங்களா? பெருங்காயம் போடுவியா? இப்போ பெருங்காயம் மற்ற காயம் இந்த 20 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் போட முடியாது. கட்டிங்களா? சூப்பர். 11 இன்னும் 10 நிமிஷம் தாண்டே இருக்குது. இது என்னதான் இது? 10 நிமிஷத்துல அமெரிக்காவுக்கே போயிட்டு வந்தோம். பாலை கொடுங்கடே பால் பாயசத்துக்கு. ஏண்ணே இது என்னண்ணே இது சரியில்லை. கேட்டிங்களா? ஓகே, பால் பாயசம். ஓகே, இது வந்து இங்கே கொஞ்சம் கூட அந்த சிக்கன் வெந்துருச்சுன்னா நம்ம சிக்கன் எடுத்து போட்டுடலாம். ஐ திங்க் இட்ஸ் டன் சிக்கன். அப்படி தானே? சிக்கனுக்குலாம் வேக 7 நிமிஷம் தான். ஆமாம், 7 நிமிஷம் தான். அங்கேயும் போய் வேகும்ல? அங்கேயும் போய் வேகும். ஓகே, கவுத்து போட்டலாமா சிக்கனை? இதயங்கள் இணைந்திட வாழ்க்கை அமைந்திட bestmarriagematch.com. சூப்பர் சிக்கன், அடிபொலி சிக்கன். கேட்டிங்களா? அடிபொலி மக்களே. இன்னைக்கு 3 course meal. ஓகே, இஸ் கெட்டிங் ரெடி. 10 நிமிஷத்துல இவ்வளோ செஞ்சிட்டியே. என்ன 10 நிமிஷம் இருக்கு? இவ்வளோதான். ஓகே, இதில் வந்து 10 நாள் அரிசியே பிடிக்கிறான். ஓகே, போதுமா? என்ன? போதும். ஓகே, அங்க எல்லாம் இருக்குது. வேற என்ன? வேற ஏதோ ஒரு கறி வைக்கணுமோ நம்ம? டைம் இருக்கா? மீதி இருக்கா டைம்? அப்ப மிஸ் ஆகுது இருக்கிற ஏதோ கறி வைக்கிறதுக்கு. பாயசம் சொன்னா என்ன 9:30 ஃப்ரைட் ரைஸ் 10 minutes challenge. Fried rice 10 minutes challenge. ஓகே, நீ எப்படி டைமர் எப்படி செட் பண்ணலாம்? You can put it on the phone timer. ஓகே, டைமர் செட் பண்ணு பாப்போம். சொன்னா என்ன 9:45 நிமிஷம் இருக்கு. 9:45 நிமிஷமா? ஓபன் பண்ணிக்கோ. ஓகே, இதெல்லாம் கட் பண்றதெல்லாம் காணிக்க. இதெல்லாம் இது ஏமா இவர் நான் என்னுடைய எந்த டேலண்ட்டையும் காணிக்க மாட்டேங்காரு. அவருக்கு சேனலை ஓப்பன் பண்றதும் இதை ஓப்பன் பண்றதுமா தான் இருக்காரு. இது வந்து சரியில்லைண்ணே. நானே கஷ்டப்பட்டு எவ்வளோ செஞ்சுட்டு இருக்கேன். ஓடியாங்க ஐயோ 9 நிமிஷம். 9. ஓ ஜீரா ரைஸ் பண்ணி. ஜீரா ரைஸ்ல பண்ணியாச்சு. இன்னும் ஒரு காரியம் இருக்குது. இதுக்கு ஒரு நல்ல ஒரு மசாலா பண்ணணும். இன்னொரு மசாலா. அப்படியா? அதுதான் நம்ம இந்த இதில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஏதோ இது எடுத்து வச்சிருக்க. எது? இது சீஸ் அங்கே இருக்கட்டும். அது எதுக்காவது ஒன்று சீஸ் இல்லை. அது இது என்ன? இது வந்து கரம் மசாலா. தேமா அடிச்சு தூள் கலப்பது பாரு. ஓகே, என்னாச்சுன்னு தெரியல. ஓகே. இது எதுல போட்ட? இதுல நடுவுல போட்டே, சைடுல போட்டே? இதுல போட்டுட்ட.
இதுல போடுறதுக்கு பதிலா மூடியில போட்டு சரி இது போட்டு போட்டு அப்படியே அரைச்சிரு. இல்ல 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 அவசியம் இது இல்லையா? நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கும் பாருங்க. எதுல போட்டு எதுல எல்லாம் நமக்கு கணக்கு வந்து இதுதான். ஓகே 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 முக்கால்வாசி எல்லாம் இதாகிடுச்சு. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. அடிப்பொழி மக்களே. பார்த்து போட்டியில எல்லாம் உடச்சி விட்றாரு. இதில் இனி 2-3 பட்டர் போட்டுக்கலாம். ஓ இது பட்டர் வருது அதில். பட்டர் வருது. இதில் வந்து என்ன ஆச்சுதுன்னு பாருங்க. இதுக்கு பாயசம் கொதிச்சுட்டு இருக்குது. ஆமாம் பாயசம் கொதிச்சுட்டு இருக்குது. அந்த தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே பார்த்தீங்கன்னா இது பிளேட் பண்ணணும். ஐயோ 7 நிமிஷம். இது வந்து இது ஆயிடுச்சான்னு பாருங்க. என்ன ஆகல சரி ஓகே ஓகே. அதுக்கு தீ ஓகேவா? அது கம்மி பண்ணணுமா? தீ ஓகே தீ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஓகே ஆமாம் நீங்கள் சொல்கிற சரி தான். ஆமாம் யாரும் சொல்லி கொடுக்கூடாது போட்டியில். ஆனால் இவரு கொஞ்சம் சொல்லி தந்துருக்காரு. என்னாச்சு டச்சிங் இல்லாமல் கடைசியாக முடிய மாட்டேங்குது. பரவாயில்லை. இன்னைக்கு அந்த கிறிஸ்மஸ் முந்திரில எல்லாம் போச்சு. அதனால வித்தவுட்டு தான் பாயசமா. ஓகே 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 மக்களே. ஆல்மோஸ்ட் ரெடி ரைட்டிங்களா? ஆல்மோஸ்ட் ரெடி. என்ன ஓகே இன்னும் 6 நிமிஷம் இருக்கு. 6 நிமிஷம்ல டைம். ஆல்மோஸ்ட் ரெடி. ஓகே ஆல்மோஸ்ட் ரெடி. பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லியா? கொத்தமல்லி அப்படியேங்கப்பா செடியில் வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி போட்டு என்ன ஒரு இயற்கையான வாழ்வுப்பா. ஏன் ஆண்டா நீ அம்மா விட்டுட்டு ஓடிட்டான்டா. வாடா வா கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓ அது முடிஞ்சிருச்சா? இல்லை இதை வந்து எடுத்து இதில் வைக்கிறேன். இப்போ இது கட்டுன்னு வேகும். ஏன்னா நமக்கு ஆண்டாங்க பாரு. நீ வந்து நீ நின்னாதாண்டே அம்மைக்கு ஒரு வாடா. நீ இல்லாமல் ஒரு சூராசியமே இல்லைடா. போட்டின்னா ஆண்டான் இல்லாத ஒரு போட்டியா? ஐ திங்க் பாயசம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆமாம் அதான் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பால் நீங்கள் எடுக்காண்டா. நான் எடுக்கிறேன். சுகர் வேணும். டைம் என்ன டைம் என்ன 5.5 நிமிஷம். ஓ 5.5 நிமிஷம் தான் டைம் ஆயிரும் ஓடிரும். ஆமாம் சுகரை போட்டு விடு. சுகர் பாயசம் எல்லாம் வந்துருச்சு. சுகர் எதில் பிளேட் பண்ணுவேன்? பிளேட்டில் இருக்கா? ஆமாம் பிளேட் இருக்குது. இருங்க ஓடியாங்க. ஆக அண்டர் 20 minutes சேலஞ்ச் இன்னைக்கு. ஏன்னா உனக்கு பிளேட் பண்ணுறதுக்கு 1 நிமிஷத்துக்கு ஆகும். அதனால் வந்து என்ன 4 நிமிஷத்தில் முடிச்சாகணும். ஓகே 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 பாயசம் ரெடி. சிக்கன் ரெடி. ஓ வந்து ரெடியா? சிக்கன் ரெடி. சிக்கன் ஆஃப் பண்ணிடலாம். ஓ சீக்கிரம் முடிச்சிருவோம் போல இருக்கு போட்டியா? ஆமாம் பாயசத்தை ஆஃப் பண்ணிடுறியா? ஆமாம் பாயசத்தை ஆஃப் பண்ணிடலாம். சரி நீ பண்ணும் நான் பண்ணக்கூடாது. இவர் ரொம்ப தான் ஓவராக போகிறாரு அதுக்குன்னு. இது என்ன இது அடியில் பிடிச்சிக்கிட்டு பார்த்து மெதுவா. ஓகே வெந்துருச்சு ஆல்மோஸ்ட். ரைட்டிங்களா? நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். டேஸ்ட் தான் முக்கியம், ஷேப் இல்லை. ஓகே that is absolutely amazing. Let's start plating. Okay, let's start plating. Makkals, where is the plate? Yeah, idhula or plate eduthu vechirundhenla ya. Where is the plate? ஐயோ 3 நிமிஷம் தான் இருக்குது. ஆண்டா இந்த டைம்ல நான் அடுக்கி வச்சிருவேன் எல்லாத்தையும். அதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண அதாவது சிலர் எக்ஸாம் எழுதும்போது கடைசியில் மீதி டைம் இருக்கும். அடி ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு பிளேட்டுங்க நீங்கள் வேடிக்கை அப்புறம் பாருங்க. பிளேட்டுங்க அது போல் ஆகிப்போச்சு. ரைட் இப்போ நம்ம பார்ப்போம். பரவாயில்ல, ரைஸை ஃபஸ்ட்டே வச்சது உனக்கு தான். போன தடவை நம்ம ஒரு சேலஞ்ச் பண்ணப்ப எல்லாம் வந்து சொன்னாங்க ஒருத்தங்க, நீங்கள் ரைஸை வந்து ஃபர்ஸ்ட்டு வைக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு சரியாக வரும்னு சொன்னாங்க. ஸோ தேங்க்யூ வெரி மச். நீங்கள் சொன்ன மாதிரியே
நிறைய பேர் நிறைய டிப்ஸ் கொடுக்குறாங்க. ஆமாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அட்டாடமா செம்ம வாசனை இருக்குது. பயங்கர மனம். சரி, கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால நான் இதையும் கார்னிஷ் பண்ணுறியா? கார்னிஷ் பண்ணிக்கிறேன். 3 நிமிஷம் இருக்குது நமக்கு. ஆனால் இவ்வளோ குயிக்காக பண்ணிட்டேன். இவ்வளோ உனக்கு புல் ஆயுதமாப்பா. 3 கோர்ஸ் மீலாக நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம். நான் முடிஞ்சா முடியாதுன்னு எதுவுமே இல்லை. அக்காட்டம் நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டீங்க. நீங்கள் நானே கற்றுக்கிட்டேன். ஓகே, இப்போ நினச்சி 15 நிமிஷம் வச்சுருக்கலாம் போல இருக்கு. ஆமாம், இது அண்டர் 15 மினிட்ஸ் வச்சுருக்கலாம். சூப்பர் அடிப்படையாக இருக்குது பாருங்க. பிளேட்டிங் ஸ்டார்டட். ஓகே, ரைஸ் அதிகம் சாப்பிடக்கூடாது. நீ சாப்பிட்டு கூட காமிச்சிடலாம். டைம் இருங்க. பஜ்ஜி ஆல்மோஸ்ட் ரெடி. ஏக்கா சேப்பி அப்படியா வந்திருக்குன்னு கேட்காங்க என் மக்கா. இது வந்து அப்படி தான் இருக்கும். இன்னும் 2 நிமிஷம். நமக்கு சிக்கன் கறி தான் மக்களே. சூப்பர் அடிப்படை கேட்டிங்களா? சிக்கன் பட்டர் சிக்கன், கடாய் சிக்கன். ஓகே, இது வந்து அப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு வேணா க்ரீம் வேணா க்ரீம்லாம் ஊற்றிக்கலாம். பட் கொஞ்சம் கூட சாஸியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் ஓகே இதுதான் டேஸ்ட்டு. ஓகே, தென் வாட்? ஒரு தழுங்க பாயசத்துக்கு. வெயிட் கம்யா. எங்கள் வீட்டில் நட்ஸ் இல்லை. நட்ஸ் இருந்தால் இப்போ நமக்கு டைம் இருக்குது பொரிச்சு போடுறதுக்கு. பட் நட்ஸ் இல்லை, அதனால் பாயசம். ஓகே, டைம் என்ன 1:30 மணிக்கூட தான் இருக்குது. 1:30 ஓகே, 1:30 நிமிஷம். ஓகே, எல்லாம் ஆயிடுச்சு. நீ பஜ்ஜி எடுத்துட்டு அவ்வளோதான். பயங்கரமா ஜெயிச்சிட்டேன் இன்னைக்கு ஜெயம் தான். ஆண்டா வி டன்யா கம். 1 மினிட்டுக்கு முன்னாலே நான் ஜெயிச்சிட்டேயா. இதுக்கு தான் வீடுகளில் இந்த பாடு. ஸோ 3 கோர்ஸ் மீல், அதாவது ஸ்டார்டர். இப்போ நம்ம வந்து 3 கோர்ஸ் மீல். இன்னும் நமக்கு 1 நிமிஷம் இருக்கு. சாப்பிட்டு காமிச்சு முடிச்சிடுங்க. கொடுங்க ஸ்பூனை கொடுங்க. ஐயோ ஸ்பூனை கொடுங்க. ஐயோ ஸ்பூனை ஏண்ணே ஸ்பூன் எங்கண்ணே காணும். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா 3 கோர்ஸ் மீல் நம்ம பண்ணியிருக்கிறோம். 20 மினிட்ஸில் 3 கோர்ஸ் மீல் பண்ணியிருக்கிறோம். அதாவது வெள்ளரிக்காய் இல்லை, இது என்னது, கத்திரிக்காய், பஜ்ஜி, ஜீரா ரைஸு, கடாய் சிக்கன், அதுக்கு கூட வந்து பாயசம். எங்கள் ஆண்ட்டை குட்டி இப்போ எல்லோரும் இது பண்ணி சொல்லுவான் பாருங்க. வெயிட்டு பர்ஃபெக்ட். சிக்கன் பர்ஃபெக்ட். தேங்க்யூ. எப்படி இருக்குது? குட். வெந்திருக்குதா? அதான் இது. இஸ் இட் குக்ட் வெரி வெல்? இஸ் அ சிக்கன் குக்ட்? நீ தாண்டா உண்மையை சொல்வ. ஆயிட்டா? 2 1 we've done. even taste பண்ணி கூட நம்ம இது பண்ணிட்டோம். தூள் கலப்பியாச்சு. well done. அது காமிக்குது 20 மினிட்ஸ்ல முடிச்சிட்டேங்கன்னு. அது மாதிரி thank you very much. பஜ்ஜி நல்லா இருக்கா? எப்படி குக் ஆகிட்டுன்னு பாருங்க. செம்மையாக குக் ஆகிடும். அதே மாதிரி இதை ஆஃப் பண்ணுங்க. இதை வந்து இனி வந்து நமக்கு டைம் நம்ம டைம் தான். இனி இந்த பாயசத்தை நான் ஸ்பூன் எடு. பாயசத்துக்கு கொஞ்சம் சுகர் கம்மின்னு நினைக்கிறேன். இரு டாடி ஸ்பூன் எடுத்துகிட்டு வர்றார். சிக்கன் பார்த்தீங்களா? சிக்கன் வந்து அவனுக்கு பிடிச்சிருக்குலடா. அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டு. நியாயத்துக்கு டேஸ்ட்டு சிக்கன். இந்தப்பா பாயசத்துக்கு கொஞ்சம் சுகர் போடணும்னு நினைக்கிறேன். பட் யா குட். சுகர் இட்ஸ் குட் சுகரா? ஓகே, டு யூ வாண்ட் டு ஈட் திஸ்? ஓகே, கோ. அடிப்பொலி. இன்னைக்கு
யூ ஹேவ் ஆஃப்டர் ஒர்க். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சேலஞ்ச் வந்து சூப்பராக அடிப்படையாக இருந்திருக்குது. மனசில் வந்து நம்ம என்ன நினச்சாலும் நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு இது தான் இது ஒரு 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 சுய பரீட்சை எனக்கு. ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது. வேகலை அப்படின்லாம் இல்லை. இந்த ரைஸ்லாம் வந்து அவ்வளோ அருமையாக குக் ஆகிருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த சேலஞ்சில் வந்து நான் இன்றைக்கி வின் பண்ணிட்டேன். போன சேலஞ்சில் நான் தோற்று போனேன், இந்த சேலஞ்சில் நான் வின் பண்ணிட்டேன். இனியும் போக போக இந்த மாதிரி சேலஞ்சு வைக்கிறேன். ஸோ என்ன ஆமாம், இப்படி சேலஞ்ச் வச்சுக்க நல்லா ஒரு ஜாலியாக தான் இருக்குது. அது நமக்கே ஒரு போட்டி போட்ட அப்படி இருக்குது. போட்டி எனக்கு நானே போட்டி கொடுத்தாப்புல இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் இந்த சேலஞ்சை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லி அக்காவுக்கு பாராட்டு மழை பொழிஞ்சு கொஞ்சம் அக்காவுக்கு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி கொஞ்சம் அக்காவுக்கு வந்து பரிசு தொகைகள் அனுப்பி வைக்கிறதாகட்டும், எல்லாத்தையும் பண்ணி வைக்க. ஓகே, ஸோ இந்த வீடியோவை நான் அங்கேயே முடிச்சுக்கிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். until then bye.